ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஒர்க் ஷாப். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ஃப்ரிட்ஜ் சம்மந்தப்பட்ட A to Z எல்லா வீடியோவும் போடுறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்குறது வந்து சாம்சங் 220 லிட்ரு சில்வர் ஃப்ரெஷ்னு சொல்லிட்டு அந்த மாடல் வரும். அது இதுக்கு வந்து சாம்சங்கில் வந்து 160 சீரிஸ் கம்ப்ரஸர் வரும், 162 வரும். இதில் வந்து மாமூலாக வந்து 170 வர்ற ஃப்ரிட்ஜுக்கு வந்து நம்ம வந்து 5 இயர்ஸ் வந்து கெப்பாசிட்டர் போடுவோம். இதுக்கு வந்து 3.5 கெப்பாசிட்டர் வரும் இந்த சீரீஸ்க்கு. ஆனால் கம்ப்ரஸர் நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். கிட்டத்தட்ட இந்த 160 சீரீஸில் 168 இதுக்கு எடுத்து இன்னொன்று வரும். அதை வந்து நம்ம வந்து 300 லிட்டர் ஃப்ரீசர் பாக்ஸ் கூட போகலாம். அந்தளவுக்கு வந்து நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும் அது. இப்போ இந்த ஃப்ரிட்ஜோட கம்ப்ளைண்ட் என்னென்னா, கூலிங் வரல, கேஸ் இல்லையா, இல்லை பிளாக் ஆகிடுச்சா, இல்லை எங்கேயாவது லீக்கா அப்படின்னு வந்து செக் பண்ண போகிறோம். ஜஸ்ட்டு ஆன் பண்ணியிருக்கோம். அது வந்து பார்த்தோம்னா நிப்பிள்ஸில் வந்து ப்ராசஸில் வந்து அவ்வளோ ஒன்றும் கேஸ் வரல. சரின்னு சொல்லிட்டு ஃபில்ட்ரு கேஸ் இருக்குது, ஆனால் கூலிங் வரல. ஆன் பண்ணி செக் பண்ணுறோம், ஹீட்டு செக் பண்ணுறோம். ஹீட்டு ஒன்றும் பெருசாக வந்த மாதிரி தெரியல. ஸோ அதனால் கம்ப்ரஸர் எதுனா பம்பிங் போயிடுச்சு அப்படின்னு கூட பார்க்கலாம். அதனால் நிப்பிள் கட் பண்ணுறோம். அதாவது ரன்னிங்கில் நம்ம நிப்பிள் கட் பண்ணோன்னா ஃபுல்லாக வந்து உடனே வெளியில் வராது. நிப்பிள்லேருந்து ஹீட்டு பெருசாக வரல நமக்கு. கேஸ் ரிமூவ் பண்ணிவிட்டு நமக்கு எவ்வளோ கேஸ் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபில்ட்ரு வந்து நம்ம கட் பண்ணுறோம். நிப்பிள் பின்னில் ஒன்றுமே வரல. ஸோ ஒன்றும் கேஸ் இல்லாமல் இருக்கணும், இல்லைன்னா ஃபுல்லாக பிளாக் ஆகிருக்கணும், இல்லை எங்கேயாவது லீக் ஆகணும். గ్యాస్ ఉందా, మోటార్ పోయిందా, కట్ చేయాలి. போட்டிருக்கு வந்து ஆல்ரெடி கேஸ் ஃபில்ட்ரு வந்து பிளாக் இருந்திருக்கு. ஒரு 40% கேஸ் வந்து இருக்குது. ஆக்சுவலாக இதுக்கு வந்து எக்ஸ்டர்னல் வந்து கேப்லர் வந்து தனியாக தான் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி ஃபில்ட்ரு கம்ப்ளைண்ட் இருந்துருக்கு. கண்டென்சர் அவுட் அடித்து பார்க்குறோம். ஒரு வேளை ஆயில் அதிகமாக இருந்தாலோ இல்லை துரு பிடிச்ச மாதிரி ஏதாவது டஸ்ட் வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கண்டென்ஸ்க்கு கூட போட்டுடணும். அப்போ தான் வந்து சேஃப். இல்லைன்னா திருப்பியும் வந்து பிளாக் இல்லைன்னா கம்ப்ரஸர் ஓவர் ஹீட் ஆகி ட்ரிப்பாக ஒரு இதெல்லாம் நடக்கும். దూరం ద్వారా పంపించుకోవాలి. దగ్గర పెట్టి క్వాలిటీ
தேவாப்பா பேசணும் Dermatos lanjut kebakaran kaki apa
3.5 ఈ ప్రశ్న చల్లగా ஐஸ் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. 2வது ரோல் வரைக்கும் ஒரு 10 பாயிண்ட்டு சரியாக போய்டும் எனக்கு. நீங்கள் என்ன கொஞ்சம் ஓரளவுக்கு ஏற்றினதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் ஐஸ் காயில் மட்டும். ஆனால் பேனலை வந்து நல்லா ஃபுல்லாக ஃபிட் பண்ணோம் அப்படின்னா வந்து கீழே வந்து கட்டின ஐஸ் வந்து கம்மியாகும் காயில். ஏன்னா காற்று இழுத்து முன்னாடி ஸ்ப்ரெட் பண்ணுன்றதுனால. அதனால் பேனல் கூட நம்ம ஃபிட் பண்ணி வைக்கிறோம்.